ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜெயாஸ் கிச்சன். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, எங்க வீட்டுக்கு ஒரு புது கெஸ்ட் வந்திருக்காங்க. இன்னைக்கு அதை பத்தி தான் நான் பேச போறேன். அவரை பத்தி தான் பேச போறேன். இந்த கெஸ்ட் வந்து என்னோட பர்மனண்டா இருக்க போறாங்க. அது என்னன்னா, இங்க பாருங்க, இவர் தான் அந்த கெஸ்ட். ஃப்ரிட்ஜ் தான் நான் வாங்கியிருக்கேன். இந்த ஃப்ரிட்ஜை வந்து நான் மேனுஃபேக்சர் வந்து பிப்ரவரியில ரிலீஸ் ஆச்சு 2020. நாங்கள் அப்பவே புக் பண்ணிட்டோம். ஆனால் வந்து லாக்டவுன் பீரியட்னால எங்களுக்கு லேட்டா டெலிவரி ஆச்சு. அது இன்னைக்கு டெலிவரி ஆச்சுங்க. அது என்னன்னா, எங்களுக்கு ஒரு குட் டே இன்னைக்கு 3/6 வந்து என்னோட பெரிய பையனுடைய மேரேஜ் டே. நான் ரொம்ப லக்கியா ஃபீல் பண்ணிருந்தேன். லாக்டவுன் ஆனதும் ஒரு நல்லதுன்னு நினைக்கிறேன். இவ்வளோ லேட்டா வந்து ஒரு குட் டே இருக்கு இன்னைக்கு டெலிவரி ஆனது பத்தி நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நான் சாம்சங் ஃப்ரிட்ஜுங்க. இங்க வாங்க நம்ம பார்க்கலாம். இங்க பாருங்க, இது ஃப்ரிட்ஜ் மாடலோட டீடைல்ஸ், இது நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்க. அடுத்ததா வந்து இதனுடைய கெப்பாசிட்டி வந்து 275 லிட்டருங்க. அதாவது 275 லிட்டர் இதனுடைய கெப்பாசிட்டி. 1 இயர் வாரண்டி கொடுத்துருக்காங்க. இந்த ஃப்ரிட்ஜினுடைய ஃபுல் டீடைல்ஸு, அதனுடைய இது எல்லாம் நம்பர், டோர் நம்பர், இதெல்லாம் ஃபுல் டீடைல்ஸும் சாம்சங் கம்பெனிக்காரு எங்களுக்கு வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணதுனால எங்களுக்கு வந்திருக்கு. இந்த வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஓப்பன் பண்ணோன்னே இதை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதனுடைய ப்ரைஸ் வந்து 33,990 போட்டிருக்கு. ஆனால் உங்களுக்கு 30,000 இருந்தாலே இந்த சாம்சங் கம்பெனியோடைய ஃப்ரிட்ஜை நீங்கள் ஈஸியாக வாங்கலாம். ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கும். உங்களுக்கும் நான் இதனுடைய ஃபீச்சர்ஸ்னா என்னென்னு உங்களுக்கு சொல்கிறேன். நான் ஒரு பெரிய ஃபேமிலிக்கு ரொம்பவும் கம்ஃபர்டபுளான ஒரு ஃப்ரிட்ஜுங்க இது. இதனுடைய பில்லு இங்கே இருக்கு பாருங்க. இந்த பில்லு இன்வாய்ஸ் பில் வந்து இது ரொம்பவும் பர்ஃபெக்டாக நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். இதை இங்கே பாருங்க, இதே கொடுத்துருக்காங்க. நாங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணதுனால இதோட சேர்த்து அனுப்பிச்சிருக்காங்க. இங்கே பாருங்க பில்லு. அடுத்ததா ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட சொல்லணுங்க. அது என்னன்னா, இங்க பாருங்க ஸ்டார், இதுல 5 ஸ்டார் போட்டிருக்கு இல்லையா. நம்ம விருப்பப்படி என்ன ஸ்டார் வேணுமோ 3, 4, 5 வாங்கலாம். ஆனா எங்களுக்கு வந்து 3 ஸ்டாரே கம்ஃபர்டபுளா இருக்குது. அதனால நாங்க 3 ஸ்டார் வாங்கணும். இந்த 3 ஸ்டார் என்னன்னா, பவர் சேவிங்ஸ் கைடுங்க. இது கரண்ட் வந்து நமக்கு தேவையான அளவு தாங்க எடுத்துக்கோ. எக்ஸ்ட்ரா கரண்ட் ஆகவே ஆகாது. அதுக்காக தான் இந்த 3 ஸ்டாரு. பாருங்க, பவர் சேவிங்ஸ் கைடு. ஒரு வருஷத்துக்கே நீங்க கணக்கு பார்த்தீங்கன்னா, இங்க பாருங்க கீழே போட்டிருக்காங்க பாருங்க. ஒரு வருஷத்துக்கே வந்து உங்களுக்கு 199 யூனிட் தாங்க ஓடும். நம்ம யூனிட் கார்டுலாம் போடுவாங்களே, எலக்ட்ரிசிட்டி கார்டில் யூனிட் எத்தனை யூனிட்னு அந்த மாதிரி கணக்கு போடும்போது இது ஒரு வருஷத்துக்கே 199 யூனிட் தாங்க ஓடும். கரண்ட்டை ரொம்ப ரொம்ப சேவ் பண்ணும். ரொம்பவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கரண்ட்டும் அதிகம் செலவாகாதுங்க. வாங்க இப்போ இந்த ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். முதல்ல நம்ம இந்த ஃப்ரிட்ஜை சேவ் பண்ணி பில்லு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்ம ஏதாவது ஒரு ப்ராப்ளம் சொல்லும் போது இந்த பில்லு நம்ம பத்திரமா வச்சுன்னா நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது பாருங்க, ஆன்லைன்ல பண்ணதுனால அமேசான் கம்பெனி நல்லா சேஃப்டியா அமைச்சிருக்காங்க. இந்த பில்லு நம்ம முதல்ல சேவ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். 1, 2, 3. ஓகே, இப்போ நம்ம கட் பண்ணலாம். சஞ்சன் மேல கட் பண்ணி ஓபன் பண்ணியாச்சுங்க. இப்போ ஒரு சைடு நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டாப்லர் பண்ணிக்கலாம். ஸ்டாப்லர் வச்சிருக்காங்க இல்லையா, இந்த ஓபன் வந்து ஓபன் பண்ணிக்கலாம். ஸ்டாப்லர் பக்கம் பாருங்க, ஸ்டாப்லர் பண்ணிருக்காங்க. இந்த பக்கம் நம்ம மெதுவா ஓபன் பண்ணிக்கலாம். ஒரு சைடு பின்ன எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம எல்லா பக்கமும் ஓபன் பண்ணி கட்டுவோம். இந்த மாதிரி ஒரு பக்கம் ஓபன் பண்ணிட்டு அப்படியே இந்த கவரை வந்து நம்ம 4 பக்கம் சேர்த்து மாதிரி மடிச்சு வச்சிருக்காங்க. இப்ப பாருங்க, இந்த அட்டையை வந்து நம்ம மேல இருக்கிற பாக்ஸ் வந்து இந்த மாதிரி எடுத்து நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். எடுத்துட்டு இப்படி வச்சுருக்காங்க. அடுத்து வந்து நம்ம ஃப்ரிட்ஜ் இதெல்லாம் எடுத்துட்டு பொறுமையா செய்யலாங்க. ஓபன் பண்ணியாச்சுங்க. சில்வர் கலர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச கலரு. இந்த கலர் பாருங்க, நான் வெயிட் பண்ணோம். ரெண்டாவது மாடல் ரொம்ப பிடிச்சிருக்கு. பாருங்க, ஃப்ரிட்ஜ் வந்து பாருங்க 275 சாம்சங் ஃப்ரிட்ஜுங்க இது. இங்க பாருங்க, கலர் ரொம்ப அழகா இருக்கு. இந்த கலர் தாங்க ரொம்ப ரொம்ப நாள் வெயிட் பண்ணி நாங்கள் வாங்கணும். இந்த கலர் வேணும்னு. ரெண்டாவது வந்து
இது ரொம்ப லேட்டஸ்ட் மாடல், அதாவது பிப்ரவரி 2020 தான் ரிலீஸ் ஆச்சு. பாருங்க, இது வந்து கன்வெர்டபிள் ஃப்ரீசர் கொடுத்துருக்காங்க பாருங்க, டபுள் டோரு. ரொம்ப அழகா இருக்கு, எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கு. உங்ககிட்ட 30,000 இருந்தால் போதுங்க. ஒரு ஃபேமிலிக்கு, ஒரு பெரிய ஃபேமிலிக்கு, ஒரு 5 பேர் உள்ள ஃபேமிலிக்கு ரொம்பவும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். எல்லாமே நீங்கள் வச்சுக்கலாம். கரண்ட்டும் அதிகமாக எடுக்காது. ஒரு இயருக்கு வந்து 199 யூனிட் தாங்க போகும். கரண்ட் அதிகமாக இழுக்காதுங்க. கரண்ட் நிறைய சேவ் பண்ணலாம் நீங்கள். நம்ம ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி இதுக்குள்ள இருக்கிற ஃப்ரிட்ஜஸ்ல என்னென்னு நம்ம பார்க்கலாம். ஃப்ரிட்ஜு இந்த இடத்துல தான் நாங்கள் பர்மனெண்ட்டாக வைக்க போகிறோம். இந்த இடத்துல வச்சாச்சு. இப்போ வந்து ஷோரூம்ல வந்து எங்களுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. இந்த ஃப்ரிட்ஜை வந்து 8லேருந்து 10 மணி நேரம் கனெக்ட் பண்ணிட்டு கூல் பண்ண சொல்லியிருக்காங்க. அது போட்டுருக்கோம், சுவிட்ச் போட்டுட்டு இங்கே பாருங்க லைட் எரியுது. இப்போ ஃப்ரிட்ஜ் ஆன் ஆக ஆரம்பிச்சிச்சு. நாளைக்கு வந்து எங்களுக்கு டெமோ காட்டணும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம நாளைக்கு வந்த பிறகு டெமோ காட்டின பிறகு நம்ம பார்க்கணும். ஃப்ரீசர் மட்டும் நம்ம வந்து வச்சுக்கலாம். ஐஸ்கிரீம் அந்த மாதிரி எதாவது வச்சா சீக்கிரமாக கூல் ஆகும். நிறைய திங்ஸ் வச்சுக்கலாம். 3 seconds யூஸ் பண்ணியே தான் வரும். இந்த லைட் இருக்குது, அது வந்து டெம்பரேச்சர் ரீச் ஆனோடனே ஆட்டோமேட்டிக் மட்டும் ஆஃப் ஆகும். ஓகேங்களா? நம்ம பவர் ஃப்ரீசர் மட்டும் அதிகமாக யூஸ் பண்ணணும். சீக்கிரமாக கூல் ஆகும். அப்படி 3 seconds அனுப்பிச்சுன்னா ஆஃப் ஆகும். ஃப்ரீசர் ஃப்ரிட்ஜ் இல்லைங்களா, ஃப்ரிட்ஜ் மட்டும் அதிகம் கூல் பண்ணிடலாம். ஓகே, இது வந்து லிக்விட் ஐட்டம் அதிகமாக இருக்குல்ல, பிளேட்ஸ் தரக்காக வீட்டில் இருந்து அதிகமாக மாசம் 3 seconds ப்ரெஸ் பண்ணிடலாம். அப்போ வந்து ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்து இது மட்டும் அதிகம் நார்மலாக இருக்கும்போது இது மட்டும் அதிகமாகும். அதே மாதிரி நீங்கள் ஃப்ரீசர் மட்டும் போனீங்கன்னா ஃப்ரீசர் மட்டும் அதிகமாக கொடுத்தாங்க, ஃப்ரிட்ஜ் வந்து நார்மலாக தான் இருக்கும். ஃப்ரீசர் ஃப்ரீசர்ல நம்ம ஃப்ரிட்ஜை யூஸ் பண்ணிக்கலாம். 3 seconds யூஸ் பண்ணிங்க அப்படின்னா அப்போ ஃப்ரீசர் ஒர்க் ஆகும். நீங்கள் தண்ணி ஐஸ் எல்லாம் ஆகாது, எதுவுமே ஆகாது. நீங்கள் தண்ணி மட்டும் அதிகமாக ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஜூஸ் ஆகாது, லிக்விட் ஐட்டம் இல்லை, காய்கறி வச்சு இதுதான் ஆகும். இது வந்து 3 seconds யூஸ் பண்ணால் ஃப்ரீசர் ஆஃப் ஆகும், ஃப்ரிட்ஜை யூஸ் ஆகும். ரெண்டு இதுவும் ஃப்ரிட்ஜ் இருக்குது, இதுவும் ஃப்ரிட்ஜ் இது வந்து 3 seconds வந்து ஃப்ரீசர் ஃப்ரீசர் வந்து பார்த்துக்கலாம். இது கனெக்ட் பண்ணுங்க. ஃப்ரிட்ஜில் இருந்தா ஃப்ரிட்ஜில் பார்க்கணும், ஃப்ரீசர் ஃப்ரிட்ஜில் பார்க்கணும். இது வந்து 2 வாட்டி வந்து எக்ஸ்ட்ரா பவர் கொடுக்கலாம். எக்ஸ்ட்ரா நம்ம கூலிங் வேணும்னா இந்த 3 seconds யூஸ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜ் மட்டும் அதிகமாக கூலிங் வேணும்னா 3 seconds யூஸ் பண்ணலாம். இல்லை ஃப்ரீசர் மட்டும் அதிகமாக கூலிங் வேணும்னா 3 seconds யூஸ் பண்ணலாம். இல்லை எனக்கு ஃப்ரீசராக வேணாம் ஃப்ரிட்ஜியாக வேணும்னா 3 seconds யூஸ் பண்ணலாம். ஐஸ் கியூப் ஊற்றி ஸ்ப்ரே மட்டும் எடுத்து ஐஸ் கியூப் ஊற்றிட்டு போட்டு வச்சுட்டு இது திருப்பிங்கன்னா பாக்ஸ் மட்டும் எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் எல்லாம் போட்டு சட்டி வரணும். ஆமா ஆமா, அந்த மாதிரி தண்ணி வச்சு வெற்றியை ஊற்றிட்டு நீங்கள் எப்பயே தான் கரெக்டாக உள்ள போயிடும். ஐஸ் ஆகிட்டு ஹைட் இருக்குது அப்படின்னா மொத்தம் கீழே மட்டும் வச்சு யூஸ் பண்ணலாம். நம்ம இங்கே ஏதாவது
இங்கெல்லாம் ஸ்டோர் பண்ணிக்கலாம். பால் தேயிலாம் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் சரி. பால் தேயிலை இந்த பன்னீர் மஷ்ரூம்லாம் அதில் ஸ்டோர் பண்ணிக்கலாம்ல. சீக்கிரமா கிடக்குள்ள இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இங்கே தான் கூலிங்கன்னா அதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்து வரும். அதனால பால் தேயிலை அந்த சீக்கிரம் கிடக்குள்ள நீங்கள் மாவு எல்லாம் வச்சுக்கணும். இல்ல பழம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் விற்கிறது ஃபிக்ஸ் இல்ல, ஃபிக்ஸ் எல்லாமே ஃபிக்ஸ். வைக்கிறதுன்னா இது ஷீட் ஏதாவது போட்டுக்கலாம் கண்ணாடி கரைக்கிறதால எதுவுமே ஆகும். நீங்க அப்போ வாட்டர் ஓட்டு தொடச்சி கூட எடுத்துக்கணும். வச்சு எடுத்துட்டு ஸ்பான்சர் வச்சு அளவு போட்டு தொடச்சி எடுத்துக்கணும். அந்த ஷீட் மாதிரி வருது இல்லையா, ஷீட் போட்டீங்கன்னா கூலிங்க அதுக்கே தள்ளக்கு லேட் ஆகும். அதனால அப்படி தடுத்துடும். அதான் டவுட்டா இருக்கு. இந்த மாதிரி யூஸ் பண்ணால இதே வந்து நீங்க மேல இந்த கூட நீங்க எடுத்து போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். பாக்ஸ் ஹைட் அந்த மாவுலாம் பெரிய இந்த மாதிரி சைஸ்ல கூட வைக்கலாமா? ஹைட் மாவுலாம் பெரிய உங்களுக்கு வேணும்னா ஒரு எடுத்து கூட எடுத்துக்கலாம். மேல கூட வச்சுக்கலாம். நீங்க எப்படி தேவையோ அட்ஜஸ்ட் பண்ணி டேப் இருக்கு எல்லாத்தையும் வேணா ரிமூவ் பண்ணி இதுக்கு மேல போட்டுருங்க. கிளாஸ் மேல போட்டுருங்க. அட்ஜஸ்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃப்ரிட்ஜினுடைய டெமோ நீங்க பார்த்துருக்கீங்க. இப்போ நம்ம டெமோலாம் நீங்க பார்த்துட்டு பிறகு நம்ம இதை ஓபன் பண்ணி எப்படி யூஸ் பண்றதுன்னு பார்க்கலாம். 8 to 10 மணி நேரம் நம்ம கூலிங் போட்டாச்சு. யூஸ் பண்றதுக்கு முன்னாடி நம்ம செய்ய வேண்டியதுனால இந்த மாதிரி ஒரு சுத்தமான காட்டன் துணி எடுத்து எல்லா பக்கமும் தொடச்சிடலாம். எப்பயுமே ஒரு பொருள் யூஸ் பண்றதுக்கு முன்னாடி தொடச்சிட்டா அதுல இருந்து ஒரு ஸ்மெல் போயிடும். இந்த மாதிரி நம்ம ஃபுல்லா கிளீன் பண்ணிக்கலாங்க. அதுக்கு பிறகு மறுபடியும் நானே எப்படி யூஸ் பண்றத பத்தி இந்த மாதிரி நல்ல காட்டன் துணி வச்சு எல்லா பக்கமும் தொடச்சிடுங்க. எந்த பொருளுமே யூஸ் பண்றதுக்கு முன்னாடி அதுல ஒரு ஸ்மெல் வரும் இல்லை, புது பொருள் எது வாங்கினாலும். அதுக்காக நம்ம முதல்ல இந்த மாதிரி தொடச்சிடணும். இது வந்து கன்வெர்டபிள் ஃப்ரீசருங்க மேல. இது வந்து மூவபிள் ஐஸ் மேக்கரு. பாருங்க, நம்ம இந்த சைடு வேணாலும் வச்சுக்கலாம், ஏதாவது இந்த சைடு வேணாலும் வச்சுக்கலாம், விருப்பப்பட்ட பக்கம் வச்சுக்கலாம். இதுல வந்து ஐஸ் கியூப்ஸ்லாம் முன்னெல்லாம் நம்ம தட்டி தட்டி எடுப்போம். இப்ப பாருங்க எவ்வளவு ஈஸியா கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, இந்த மாதிரி ஐஸ் கியூப் போடுறதுக்கு நம்ம எடுத்துட்டு ஒரு முறை வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிட்டு இதுல தண்ணி ஊற்றி வச்சா ஐஸ் கியூப் மேக் ஆகும். இந்த தண்ணி ஊற்றி வச்சுட்டு நம்ம ஐஸ் கியூப் தேவைன்னா நம்ம இந்த மாதிரி பண்ணா போதுங்க. பூரா கியூப்ஸும் இந்த பாக்ஸ்ல வந்துடும். நம்ம இந்த பாக்ஸ் எடுத்து ஒரு கூல் ட்ரிங்க்ஸோ இல்லை ஃப்ரூட் ஜூஸ்லாம் போடும்போது நம்மளுக்கு ஐஸ் கியூப் வேணும்னா இதுல வந்து நம்ம அப்படியே எடுத்துக்கலாம், எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். வேறு கெஸ்ட்லாம் வரும்போது நமக்கு நிறைய தேவைப்படுது இல்லை, அந்த நேரத்தில் இந்த மாதிரி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா இருக்கு பாருங்க. இந்த சைட்ல வந்து நம்ம நல்லா அதுல வந்து தேவையான நட்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம். நம்ம முந்திரி, திராட்சை, வேர்க்கடலை, மூக்கடலை அதெல்லாம் வந்து இல்லைங்களா, அதெல்லாம் இங்க ஸ்டோர் பண்ணிக்கலாம். வெளியில வந்து இந்த வண்டு எறும்பு எல்லாம் வந்துடும் இல்லைங்களா, அதுக்காக நம்ம இதுக்குள்ள வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். நல்ல பிளேஸ் நிறைய இருப்பாங்க. முதல்ல நல்லா வாஷ் பண்ணி தொடச்சு எடுத்துட்டா ஒரு முறை தொடச்சு எடுத்துட்டோம் நமக்கு நல்லா இருக்கும். இந்த இடத்துல வந்து பேக்கெட் ஐட்டம் எல்லாம் வைக்கலாங்க. பன்னீர் வைக்கலாம். இங்க வந்து ஐஸ் கியூப்ஸ், இந்த கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாம் வைப்பல பேக்கெட் ஐட்டம் வருதுங்களா, ஜூஸ் பேக்கெட் ஐட்டம் எல்லாம் இங்க வைக்கலாம். இந்த இடத்துல வந்து நமக்கு தேவையான பேக்கெட்ஸ் எல்லாம் வந்து மசாலா ஐட்டம் அதெல்லாம் இந்த இடத்துல பேக் பண்ணிக்கலாங்க. ஓகேங்க, இது நீங்க பாத்துட்டு இருப்பீங்க. இதை நம்ம க்ளோஸ் பண்ணிட்டு கீழே பார்க்கலாம். கீழே ஓபன் பண்ணி பார்க்கலாம். இதையும் அதே மாதிரி தொடச்சுக்கலாங்க காட்டன் துணி வச்சு. இங்க ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுல வந்து ஃப்ரெஷ்ஷா நம்ம ஃபிஷ், சிக்கன், மட்டன், மஷ்ரூம் அதெல்லாம் வந்தா இதுக்குள்ள இது வச்சுக்கலாம். இங்க பாருங்க பாக்ஸ் நல்லா அழகா இருக்குங்க, நல்ல பெரிய சைஸா இருக்கு.
இதுல வச்சா எப்பவுமே ஃப்ரெஷ்ஷா இருக்கும். நம்ம வாங்கிட்டு வந்து எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி இருக்குங்க. வைக்கலாம், மாவு வைக்கிற ஐட்டம், தயிர் அதெல்லாம் இந்த பாக்ஸ் வச்சுக்கலாங்க. நல்ல பெரிய சைஸா இருக்கு. எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு நல்ல பிளாஸ்டிக் டப்பா வச்சு யூஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப நாளைக்கு வரும். இது வந்து வெஜிடபிள்ஸ் பாருங்க, பாக்ஸ் எவ்வளவு நல்லா இருக்கு. நல்ல பெரிய சைஸா இருக்கு வெஜிடபிள் பாக்ஸ். அதே மாதிரி சைட்ல பாருங்க, முட்டை பாக்ஸ் வந்து எப்பவுமே எல்லா ஃப்ரிட்ஜ்லயும் மேல் சைட்ல இருக்கும். இது கம்ஃபர்டபுளா இருக்குங்க. கீழே எடுக்கும்போது உடைய கூட வாய்ப்பு இல்லை, அப்படியே எடுத்துக்கலாம். அட் அ டைம் 1.5 டசன் முட்டை சேவ் பண்ணலாங்க. ஃபிக்ஸா வச்சிருக்கேன். இங்க வந்து பெரிய பெரிய பாட்டில்லாம், தண்ணி பாட்டில்லாம் வச்சுக்கலாம். ஜூஸ் பாட்டில் வச்சுக்கலாம். இடத்துல 2 லிட்டர் வரையும் வைக்கலாங்க. பெரிய பெரிய பாட்டில்லாம் பாருங்க போட்டுருக்காங்க. டால் பாட்டில் கைடு நல்ல ஹைட்டா இருக்குங்க. 2.5 லிட்டர் வரையும் வைக்கலாம். பெரிய பெரிய பாட்டில்லாம் வைக்கிறதுக்கு நல்லா இருக்கு, தாராளமா இருக்கு பிளேஸ். 30,000 ரூபாய் பட்ஜெட்ல நம்ம ஃப்ரிட்ஜ் வாங்கணும்னு சொன்னா இந்த மாதிரி ஒரு சாம்சங் கம்பெனியோட ஃப்ரிட்ஜ் ரொம்பவும் கம்ஃபர்டபுளா இருக்கும். ஒரு ஃபேமிலிக்கு எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குங்க. இதுல பாருங்க, இங்கே நமக்கு தேவைன்னா நிறைய பேக்கெட் டேப்ஸ் எல்லாம் வச்சுக்கலாங்க. முட்டை கீழே வச்சுக்கலாங்க. கீழே நிறைய நம்ம வெளியில வைக்கும் போது எறும்பு வண்டுலாம் வந்து நிறைய வேஸ்ட் பண்ணுவோம் இல்லையா, இந்த மாதிரி வச்சுக்கிட்டா நம்மளுக்கு வேஸ்டே ஆகாது. எவ்வளவு நாள் வேணாலும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா இருக்கு, எல்லா ஃபெசிலிட்டி இருக்கு, தாராளமா இருக்கு. பிளேஸ் ரொம்ப தாராளமா இருக்கு. எல்லாம் நம்ம தொடச்சாச்சு முதல்ல. இப்ப நம்ம இதுல என்னென்ன வச்சு எப்படி யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி வாட்டர் பாட்டில், ஜூஸ் பாட்டில் இந்த சைட்ல வச்சுக்கலாங்க. நல்லா இருக்கு, கம்ஃபர்டபுளா. யாராவது கெஸ்ட்டுங்களா ஒரு 8 பேர் ஒரு 7 பேர் 8 பேர் ஒரு ஃபங்க்ஷன் வந்தாங்கன்னா நல்லா இது ஃபுல்லா ஃபில் பண்ணிக்கலாம். பாட்டில் பெரிய பெரிய பாட்டில் வச்சு கூல் ட்ரிங்க்ஸ் வச்சுட்டு உள்ள வாட்டர் வச்சுன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். பாருங்க, இது வந்து பேக்கெட் ஐட்டம். இந்த மாதிரி பேக்கெட் ஐட்டம் தான் ரொம்ப நாளைக்கு நம்ம யூஸ் பண்ணுறதுனால பேக்கெட் வச்சுங்க. இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ற பேக்கெட்ல இந்த மாதிரி செல்ஃபிலலாம் வைக்கும் போது நமக்கு என்ன ப்ராப்ளம்னா எறும்பு வந்து நாஸ்தி பண்ணுங்க. அதுக்காக நம்ம ஃப்ரிட்ஜ் வாங்கி யூஸ் பண்ணாம இருந்தால் நல்லா இருக்குங்க. அதான் நம்ம முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி வேஸ்ட் ஆகாம ஒரு நாள் வச்சுக்கலாம், சேவ் வச்சுக்கலாம். தாராளமா இருக்குங்க. பாருங்க, இங்க வந்து எட்டு வச்சுக்கலாம். இங்கேயும் நம்ம பேக்கெட் ஐட்டம்லாம் வச்சுக்கலாம். குட்டி குட்டி பேக்கெட்லாம் இங்கே வச்சுக்கலாம். தெனை அரிசிங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். தெனை வந்து அது ஒரு பாக்கெட் வாங்கி கொடுத்தாங்க. அதே மாதிரி இங்க பாருங்க, வெஜிடபிள் பவுல்ல வந்து நம்ம என்கிட்ட மாங்காய் இருக்கு. பாருங்க, மாங்காய் இன்னும் காய்கள்லாம் வாங்கிட்டு வரலங்க. வாங்கிட்டு வந்து வைக்கிறேன். முதல்ல உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் வைக்கிறேன். அவரைக்காய் எந்த பொருளுமே காயெல்லாம் வாங்கிட்டு முதல்ல நல்லா கழுவி கிளீன் பண்ணிட்டு நம்ம வைக்கும் போது நல்லா இருக்கும். தண்ணிலாம் ஈரெல்லாம் போன பிறகு நம்ம இந்த மாதிரி ட்ரை ஆன பிறகு வச்சீங்கன்னா ரொம்ப நாளைக்கு இருக்கும். நான் நல்லா கழுவிட்டுங்க. இங்க பாருங்க, காய்களாம் நல்லா கழுவி இந்த மாதிரி வச்சிருக்கேன். ஏன்னா அதுல மண்ணு தூசி எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதனால நம்ம எப்பயுமே வாஷ் பண்ணிட்டு கொண்டாந்து ஈரெல்லாம் போன பிறகு இது மாதிரி வச்சுட்டா ரொம்ப நாளைக்கு கெடாம இருக்கும். அடுத்து மாவு பவுலுங்க. மாவு வந்து நான் இந்த இடத்துல இதுல வந்து வெஜிடபிள்ஸ் கட் பண்ணதுக்கு அதையும் நான் இது பக்கத்துல வச்சுக்கிறேன். மாங்காய் வத்தல் போட்டு வச்சிருக்கோங்க, அதையும் பக்கத்துல வச்சுக்கிறேன். இதை மூடிட்டு நம்ம மேல இந்த மாதிரி நல்ல திக்கான பிளாஸ்டிக்ல இந்த மாதிரி திக்கான பிளாஸ்டிக் வாங்கி வச்சுன்னா ரொம்ப லாங் லைஃப் வரும். நம்ம எல்லாமே ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு அழகாவும் இருக்கும் பாக்குறதுக்கு. இவ்வளவு விலை கொடுத்து ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இதெல்லாம் வச்சோம்னா ரொம்ப பாக்குறதுக்கு அழகா இருக்கும். வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் எல்லாம் வந்தாங்கன்னா ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க. பாருங்க, இந்த மாதிரி டப்பால நான் வேர்க்கடலை போட்டு வச்சுக்கிட்டேன். இங்கேயும் வச்சுக்கலாம், இங்கேயும் வச்சுக்கலாங்க. போயிருங்க, பச்சை பட்டாணி தூண்டிச்சு கொஞ்சம் இருக்கு, உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் இது வந்து காராமணி. வெளியில வைக்கிறதுக்கு வண்டு தொல்லை அதிகமா இருக்கிறதுனால நம்ம இந்த மாதிரி வச்சுக்கலாம். இடம் பிளேஸ் நிறைய இருக்கிறதுனால நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். அந்த மாதிரி வச்சுக்கலாங்க. ஏன்னா எப்பவுமே இது கூலிங்கா இருக்கு இல்லையா, அங்க பிடிக்கிறது. பூஸ்ட் ஆரம்பிச்சு வரைக்கும் வச்சுக்கலாம்.
கொட்டை ஐட்டம் வச்சுக்கலாம். பாருங்க நிறைய கொட்டை ஐட்டம் தான் வச்சுருக்கேன். பூஸ்ட் ஆரல்ஸ் கூட வச்சுக்கலாம். ரொம்ப நாளைக்கு வரலையா. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது கூட இப்படி வச்சுக்கலாம். ஏன்னா எப்பவுமே இது கூலிங்கா இருக்குல்ல. இல்லை ஃப்ரிட்ஜர் இது வந்து நான் பொடிங்கிறது நெல்லிக்காய் பொடி. அப்பப்போ எப்பாவது மார்னிங் டைம்ல ஒரு ஸ்பூன் போட்டு நம்ம ஜூஸ் மாதிரி கொடுப்போம். அதுக்கு நெல்லிக்காய் பொடி. இது வந்து கசகசா போடுங்க. கசகசா இல்லை ரொம்ப நாளைக்கு வெளியில வச்சா கெட்டு போயிடும். ஒரு மாதிரி உருண்டை கட்டிக்குங்க. அதுக்காக கசகசா லேசா சூடு பண்ணிட்டு நான் இந்த மாதிரி பவுடர் மாதிரி பண்ணி வச்சுட்டா ஏதாவது குருமாலாம் செய்யும்போது ஒரு ஸ்பூன் போட்டுக்குவேன் நான். அதுக்காக இது கசகசா போடுவேன். இது வந்து நட்ஸ். இது வந்து வெள்ளை எள்ளு. வெள்ளை எள்ளு இது முந்திரி திராட்சை. எவ்வளவு அழகா இருப்பாங்க. இந்த மாதிரி அடிக்க. இப்போ நம்ம ஐஸ் கட்டி வேணுன்றதுனால இப்போ வெயில் காலம் இருக்குல்ல, அதுக்காக இது இல்லாம தண்ணி ஊற்றி வைக்கலாம். ஐஸ் கட்டி பாருங்க. இந்த மாதிரி வெளியே எடுத்துட்டு கம்ஃபர்டபுளா இருக்கும். மெதுவா ஐஸ் குப்காக நம்ம தண்ணி ஊற்றி வச்சாச்சு. இது மூவபிள் ஐஸ் மேக்கர்ன்றதுனால இது ஐஸ் கட்டி ஆனவுடனே நம்ம இது ஒரு சுத்து ஐஸ் கியூப்ல இதுல விழுந்துருங்க. நம்ம பாக்ஸை வெளியே எடுத்து ஐஸ் கியூப் எடுத்துக்கலாம். இது நாட்டு சக்கரைங்க. இதையும் நானே இது இதுல எல்லா பொருளும் வச்சாச்சு. நீங்க பாத்துருப்பீங்க. இங்க பாருங்க. இப்ப நம்ம இதை க்ளோஸ் பண்ணலாம். இதையும் பாருங்க. மாவு இது மாதிரி வச்சுங்க. இந்த மாதிரி பாக்ஸ்ல வச்சீங்கன்னா உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். ரொம்ப பெரிய டப்பால வைக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி சின்னதாக யூஸ் பண்ணுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஃப்ரிட்ஜை பத்தி நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தீங்கன்னா நீங்க எனக்கு மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. இந்த சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு ஃபேமிலிக்கு ரொம்பவும் கம்ஃபர்டபுளா இருக்கும். ஃப்ரிட்ஜ் நிறைய ஃபெசிலிட்டி இருக்குங்க உள்ள. ரொம்பவும் நல்லா இருக்கு. உங்க கமெண்ட்ஸ் மறக்காம எனக்கு சொல்லுங்க. இந்த சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.